ஹாய் எவ்ரிவன், இது Annamalaiyar Aquarium. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மானகிரியில் ஹைவேஸ்கிட்ட இருக்குது. கரெக்டான லேண்ட்மார்க் பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை சந்தை நெசவாளர் காலைன்னு சொல்லுவாங்க. நம்ம கடை பிஸ்னஸ் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து ராத்திரி 8 மணி வரைக்கும் இருக்கும். சண்டே கடை உண்டு. நம்ம கடையோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் எதுவும் வாங்கணும்னா தான் வரணும் இல்லை, நீங்கள் எப்போ வேணால் விசிட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சதை பாருங்கள்,